ஏமா பொண்ணே கொஞ்சம் டிவி தள்ளி பாத்துருக்கலாம், இதெல்லாம் உனக்கு தேவையா? கைஸ் என்னாச்சு அப்படின்னா இந்த பொண்ணு கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்காது கடைசியில இப்படி நடக்கும் அப்படின்னு. இந்த பொண்ணு பத்தி அப்படின்னா நல்லா டிவி பக்கத்துல போயிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு தெரியுமா? கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி வீடியோ பாத்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த பப்பி பாக்குறது ரொம்பவே கியூட்டா இருக்கு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூரண டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பாக்குறது ரொம்பவே பாவமா இருக்கும். இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும் ப்ரோ அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கமெண்ட்ல ரெட் கலர் தெரிக்கி விட்டு இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கடைசியில என்னாச்சு அப்படின்றது நீங்களே பாருங்க. இந்த பொண்ணு பார்த்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கோஸ்ட் பார்த்து டக்குனு முன்னாடி வந்த மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு பயந்து பார்த்து எல்லாத்தையும் பாப்கார்ன் கீழே கொட்டிடுறாங்க.